வெல்கம் டு ஸ்கை எஜுகேஷன் கெரியர் கைடன்ஸ் யூடியூப் சேனல். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டிங்கேல் காலேஜ் ஆஃப் ஃபிசியோதெரப்பி கோயம்புத்தூர். இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுக்கரை மார்க்கெட் ரோட் கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு. அஃபிலேட்டட் டு தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி சென்னை. எஸ்டாப்ளிஷன் இயர் 2021. இது ஒரு எஜுகேஷன் காலேஜ். இந்த காலேஜில் பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது 4 இயர்ஸ்க்கான கோர்ஸ். இதோட எலிஜிபிலிட்டி +2ல் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி ஆர் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பாட்னி அண்ட் ஜுவாலஜி இந்த சப்ஜெக்டில் 40% மார்க் எடுத்திருக்கணும். நெக்ஸ்ட் காலேஜோட ஃபெசிலிட்டிஸ் பார்ப்போம். லெக்சரர் ஹால், வெல் எக்யூப்ட் லேப், எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப், லைப்ரரி, ஹாஸ்டல், 100% பிளேஸ்மெண்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் ஸ்காலர்ஷிப் ஜென்ரல் அண்ட் ஓபிசி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த காலேஜில் அட்மிஷன் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் அட்மிஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். மேலும் நம்ம சேனல் மூலமாக அட்மிஷன் செய்கிறவங்களுக்கு 40,000க்கான சிஎஸ்ஆர் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணி தரும். மேலும் எஜுகேஷன் லோனுக்கு ஹெல்ப் தேவைப்படுறவங்க லோ ஃபீஸில் காலேஜ் அட்மிஷன் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆல்ரெடி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு ஜாப் தேவைப்பட்டால் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ஜாப் வேக்கன்சி உடனுக்குடன் அப்டேட் செய்யப்படும். சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.